தரிசனமாலய தரிசனம். அருள்மிகு 5 வீட்டு சுவாமி செட்டியார்பத்து, தூத்துக்குடி மாவட்டம். ஸ்ரீ பெரிய சுவாமி, ஸ்ரீ வைணப் பெருமாள், ஸ்ரீ அனந்தம்மாள், அருள்மிகு ஆத்தி சுவாமி, அருள்மிகு ஸ்ரீ திருப்புலி ஆழ்வார் சுவாமி ஆகிய 5 தெய்வங்கள் உறையும் வீடான 5 வீட்டு சுவாமி தரிசனம். உடன்குடியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இத்திருத்தலம் சீர்மிகுந்த சித்தர் பெருமக்கள் மனிதராக மனிதரோடு இருந்து அற்புதங்கள் பல செய்து அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற கொள்கைக்கு அடித்தளமிட்டு அழகிய வனப்போடு திகழும் செட்டியார்பத்து கிராமத்தில் அமைந்துள்ளது. வேம்பு, நாவல், ஆத்தி மரங்கள் காணப்படுகின்றன. இவை பிணி தீர்க்கும் விருட்சங்கள் என்றும் மக்கள் அழைக்கின்றார்கள். இத்திருக்கோவில் கிழக்கு வாசல், வடக்கு வாசல் என 2 நுழைவு வாசல்கள் உண்டு. வடக்கு வாசல் வழியாக உள்ளே நுழைந்ததும் ஸ்ரீ பெரிய பெருமாள் பெரிய சுவாமியாக கோவில் கொண்டுள்ள முதல் கோவிலை தரிசிக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வைணப் பெருமாள் சன்னதியும், அனந்தம்மாள் சன்னதியும், ஆத்திசுவாமி சன்னதியும், திருப்புலியாழ்வார் சன்னதியும், ஸ்ரீ பெரிய பிராட்டி சன்னதியும் மற்றும் ஆஞ்சநேயர் சன்னதியும் தரிசிக்கலாம். 6 தெய்வங்களுக்கு 5 தனித்தனி சன்னதிகள் கொண்டதால் 5 வீட்டு சுவாமி கோவில் என இத்திருத்தலத்தை அழைக்கின்றார்கள். இத்திருக்கோவில் சன்னதிகளில் உள்ள தெய்வங்களில் ஸ்ரீ பெரிய சுவாமி சன்னதி தவிர மற்ற அனைத்திலும் மூலவர்க்கு விக்கிரகம் கிடையாது. இத்திருக்கோவில் ஆகம முறைப்படி அமையப் பெற்றதால் பிற திருக்கோவில் உள்ளது போன்று ராஜகோபுரம், முன் மண்டபம், முக மண்டபம், அர்த்த மண்டபம் போன்ற அமைப்புகளை காண இயலாது. பக்தர்கள் மூலஸ்தானம் வரை சென்று தெய்வங்களை தொட்டு வழிபடும் வழக்கமும், விழா காலங்களில் தாங்களே பூஜை செய்யும் வழக்கமும் நடைமுறையில் உண்டு. இங்குள்ள வைணப் பெருமாள் கையிலே உடுக்கை ஏந்தி குறி சொல்லும் நபராகவும் திகழ்கின்றார். தன்னை நாடி வந்து வரம் கேட்கும் பக்தர்களுக்கு கடவுளே அருள் வாக்கு சொல்லும் அற்புதம் இங்கே நடக்கிறது. குடும்பத்தில் நிகழப்போகும் சுபகாரியம், தொழில் தொடங்குதல், உடல் நலம், திருமணம், குழந்தை பேறு, படிப்பு மற்றும் சுவாமிக்கு முன்னோர்களோ செலுத்த வேண்டிய நேர்த்தி கடன்கள் அதாவது பாக்கிகள் ஏதாவது உள்ளதா என்பது போன்ற விஷயங்கள் இங்கு கூறி கேட்கப்படுகின்றன. அந்த நேரத்தில் ஆத்தி சுவாமி சன்னதியின் பின்புறம் உள்ள ஆத்தி மரத்தில் கவுளி கனகன என ஒலி எழுப்பும் அற்புதத்தால் பக்தர்கள் மெய்சிலிர்த்து போகின்றனர். வைணப் பெருமாள் சன்னதியில் உயரே கட்டப்பட்டுள்ள விமானமானது முகலாய கட்டிடக்கலையை ஒட்டியிருப்பதை நாம் காணலாம். இத்திருக்கோவிலுள்ள தனித்தனி சன்னதிகளுக்கு ஒவ்வொரு வரலாறும் சொல்லப்படுகிறது. ஏதாவது காரணத்தால் பாத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நேர்ச்சியாக காலணிகளை காணிக்கையாய் வைக்கிறார்கள். காலணிகளின் அடியில் இப்பகுதியில் இல்லாத ஒரு வகை மண் ஒட்டி இருப்பதையும் மனிதனின் கால் பெருவிரல் அடையாளம் போல் பதிந்திருப்பதையும் பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு பார்த்திருக்கின்றார்கள். சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோவில் 3 கால பூஜைகள் நடைபெறுகின்றது. காலை 8 மணிக்கு காலசந்தி பூஜையும், மதியம் 12 மணிக்கு உச்சிகால பூஜையும், இரவு 7 மணிக்கு அர்த்தஜாம பூஜையும் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணிக்கு அர்த்தசாம பூஜைக்கு முன்பாக மாலை சார்த்துதல் என்ற பூஜையும் செய்யப்படுகிறது. மேற்படி பூஜைகள் தவிர இடைப்பட்ட காலங்களில் பணிவிடை செய்பவர்களுக்கு நடை திறக்கப்பட்டு தீபாராதனைகள் செய்யப்படுகிறது. இது தவிர தினசரி காலை 4 மணிக்கு சங்கநாதமும் சேகண்டி ஓசையும் முழக்கப்படுகிறது. பூஜை நேரத்தில் மணியடித்து சங்கநாதம் முழங்கும் வழக்கம் மட்டுமே உண்டு. நாதஸ்வரம், மேளதாளம் ஒலிப்பதில்லை. ஒவ்வொரு சன்னதியிலும் சுவாமி தரிசனத்திற்கு பின் நீரில் கலக்கிய வெண்ணிற திருமணி கட்டியை நெற்றியில் பொட்டாக வைப்பார்கள். பக்தர்கள் அடியேன் தாசன் என கூறி அதை பக்தி பொங்க ஏற்றுக்கொள்வார்கள். இத்துடன் தீர்த்தமும் வழங்கப்படுகிறது. இத்திருக்கோவிலில் பாதப்பால் கொடுக்காமல் செய்யப்படும் பணிவிடைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அவைகளை பூஜைக்கு கொண்டு செல்ல அனுமதிப்பதும் இல்லை. அதுபோல திருக்கோவிலுள்
பாதப்பால் கொடுக்கப்பட்டும் திருக்கோவில் கோட்டைக்கு வெளியில் வைத்து தயார் செய்தவைகளும் பணிவிடை பூஜைக்கு அனுமதிக்கப்படுவதில்லை. இத்திருக்கோவிலில் வந்து வழிபடும் பக்தர்கள் தங்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு திருமணி என பெயர் சூட்டுவதிலிருந்தே இத்திருமணி கட்டி பிரசாதத்தின் மகிமையை நாம் உணரலாம். திருச்செந்தூரில் இருந்து தென்மேற்கு 18 கிலோமீட்டர் தொலைவிலும், குலசை முத்தாரம்மன் கோவிலில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும் இயற்கை வனப்பு கொண்ட செட்டியார்பத்து எனும் திருத்தலம் அமைந்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் செட்டியார்பத்து அருள்மிகு 5 வீட்டு சுவாமி திருக்கோவில் ஆலய தரிசனத்திற்கு அழைத்து வந்ததில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். வீட்டில் இருந்தபடியே இந்நிகழ்ச்சியை தரிசிக்கும் உங்களுக்கும் ஸ்ரீ பெரிய சுவாமி, ஸ்ரீ வயனப்பெருமாள், ஸ்ரீ அனந்தம்மாள், ஸ்ரீ ஆத்துசுவாமி, ஸ்ரீ திருப்புலி ஆழ்வார் சுவாமி ஆகிய 5 தெய்வங்கள் பேரரும் நிச்சயம் உண்டு. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.